வேளாண் சாதனையாளர். கூண்டு முறையில் மீன் வளர்ப்பு செய்து பயனடைந்த திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த பண்ணையாளர் டி.கே. ரமேஷ் அவர்கள் தரும் யோசனைகள். இன்றைக்கி நம்ம இந்த கேஜி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதான் மிதவை கூண்டு மூலிமா மீன்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா மீனை பிடிச்சி விற்பனை பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா சிஎம் பாறையில் மீனை எப்படி வளர்க்குறது, இந்த சீபாஸ் கொடுவான்னுவாங்க, அதை வளர்க்குறது எப்படின்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷரிஸ் மூலிமாவும் நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. பொன்னேரி காலேஜ் இருக்குது, ஃபிஷரிஸ் காலேஜ், அது மூலமாகவும் நமக்கு 3 இடத்துலையும் ட்ரைனிங் கொடுத்து அது மூலமாக நம்ம இந்த மீன்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போது நாங்கள் இந்த மீனை பார்த்திங்கன்னா இப்போ இந்த மீனை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நாங்கள் காக்காசியனுவோம். இது நெத்திலி ரகத்தை சார்ந்தது தான். இது பார்த்திங்கன்னா கடல் அலையில் பார்த்திங்கன்னா நாங்கள் பிடிப்போம். இதை நம்ம டெய்லியும் பார்த்திங்கன்னா 2 வேளை போடுவோம் தீனி. இப்போ காலையில் 10 மணிக்கு போடுறோம்னா அதோட மத்தியானத்துக்கு ஒரு 12 மணிக்கு அந்த மாதிரி நம்ம இதை போட்டுக்கிட்டு இருப்போம். இந்த மீன் பார்த்திங்கன்னா இந்த மீன் போட்டு சாப்பிட்றதுனால மீனுக்கு பார்த்திங்கன்னா எனர்ஜி அதிகம். கொடுவாக்கு அந்த சீபாஸுக்குன்றது எனர்ஜி நல்லாயிருக்கும். மற்ற மீன்களை போடுறதோட இந்த மீன் நல்லா அதுக்கு ஃபுட்டாக இருக்கும், சீக்கிரமாக செரிமானம் ஆகும். அதனால் இது பார்த்திங்கன்னா சின்னதாகவே இருக்கும். இந்த ஒரு மீன் கட் பண்ண மாட்டோம், அப்படியே போட்டுருவோம், அதை அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த கழிவுகள் கீழே விழுவுறதுனால நீங்கள் நினைக்கலாம் இது கழிவுகள் நிறையா விழுது. அதான் நாங்கள் சொன்னோம், கழிவுகளில் இருந்தால் இன்னொரு மீன்களுக்கு தீவனமாக அது மாறுது. இப்போ தண்ணிக்குள்ளே விழும்போது பார்த்திங்கன்னா இந்த பாட்டை மீனுவாங்க, கேரளாவில் கறி மீனுவாங்க, அந்த மீனுக்கும் அந்த கொரக்கன்ற ஒரு மீன் இருக்குது, அதுக்கு எல்லாமே இதனோட கொடுவாவோட கழிவுகள் தீவனமாக மாறி கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாத நம்ம பார்த்திங்கன்னா ஆளி வகைகள், சிப்பிகள், இது எல்லாமே இது நம்ம இங்கே விழுவுறதுனால எந்த ஒரு சேதாரம் இல்லாத, யாருக்கும் எந்த மீனுக்கும் டிஸ்டர்ப் இல்லாத எல்லாமே உணவாக தான் மாறிக்கிட்டு இருக்குது. நாங்கள் இந்த மீன்களை கொடுவா, இது பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டில் தெரியும் உங்களுக்கு, கொடுவா வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். சீபாஸ்ன்ற மீன் அதுக்கு நம்ம தீவனமாக போடுவோம். இது லைவாக இருக்கும் ஃபுட்டு, கடலில் தான் பிடிச்சி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு போடுவோம். அந்த ஒரு மீனை பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 4 அங்குலம் 5 அங்குலத்துலேருந்து நாங்கள் கொண்டு வரோம். அந்த மீன் குஞ்சு, அதாவது விதைகள்னு சொல்லுவாங்க, அதை நம்ம கொண்டு வரும்போது நமக்கு மசிலிப்பட்டினத்துலேருந்து தான் எடுத்துகிட்டு வருவோம். ஆந்திரா மசிலிப்பட்டினத்துலேருந்து எடுத்துகிட்டு வருவோம். அதை விட்டுட்டு போனால் நம்ம அந்த கேஜில் விடும்போது சின்ன சைஸாக இருக்கும்போது அதுக்கு ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணி இந்த மாதிரி சின்ன தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது 4 அடியில் ஒரு அந்த மீனோட 1 கிலோ ஸ்டேஜ் வரத்துக்கு கிட்டத்தட்ட நமக்கு 8 மாதம் எடுத்துக்கும். நாங்கள் இந்த மீனை 1 கிலோ மீனில் விற்பனை பண்ண மாட்டோம். அது கூட ஒரு 12 மாதம், அது 1 வருஷம் எடுத்துக்கிடுச்சேன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ கிட்ட வந்துடும். அந்த மீன் நமக்கு ரேட்டும் நல்லா போகும். இப்போ 1 கிலோ மீன் நம்ம பிடிச்சி விற்பனை பண்ணும்போது ஒரு 380 ரூபாக்குள்ளே தான் எடுப்பாங்க. அதே 2 கிலோ ஸ்டேஜ் வந்துச்சுன்னா 550 ரூபா, 500, 570 ரூபா கிட்ட வந்துடும். அப்போ நம்ம விட்டு இருக்கிறப்ப ஒரு கூண்டுக்கு பார்த்திங்கன்னா 1000 மீன் விடுவோம். 1000 மீன் விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அதனோட செலவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீன் கிட்டத்தட்ட 40 ரூபா கிட்ட எடுத்துகிட்டு வரும். 30 ரூபாலேருந்து 40 ரூபாக்குள்ள எடுத்துகிட்டு வருவோம். ஒரு 40,000 ரூபா கிட்ட வந்துடும் 1000 மீன். அது நம்ம சேல்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 800 மீன் 800 மீன்லேருந்து ஒரு 700 மீன் கிட்டே இருக்கும். மீதி மீன் அதுவே இது ஒரு மீன் அடித்து சாப்பிட்ற மீன். கொஞ்சம் டைமிங் லேட்டாக போயிட்டாலும் ஒரு மீன் அடிச்சுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஆவரேஜாக கணக்கு எடுக்கும்போது ஒரு 200 மீன் கிட்டே குறைஞ்சிரும். அப்போ 800 மீன் வரும்போது ஒரு மீன் நமக்கு ஒரு 2 கிலோவில் பிடிக்கும்போது ஒரு 550 ரூபா கிட்ட வந்தால் நமக்கு கிட்டத்தட்ட நம்ம விட்ட செலவு எல்லாமே நம்ம தீவனம் போடுறது, அந்த பராமரிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நெட்டு மாதத்துக்கு ஒரு முறை அரைப்போம். அதனோட செலவினங்கள்லாம் பார்த்தா நமக்கு ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக தான் இருக்குது. நல்ல ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா நீங்கள் கேட்கலாம், ஏன் நீங்கள் பாண்டில் பண்ணாத, குட்டையில் பண்ணாத இந்த கேஜி கல்ச்சரில் பண்ணுறீங்கன்ட்டு. பாண்டில் பண்ணும்போது நமக்கு கரண்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய செலவினங்கள் ஆகும். ஆக்சிஜன் கொடுக்கறதுக்காக நம்ம ஏரேட்டர் போட வேண்டியிருக்கும். இந்த ஒரு விஷயம்லாம் நமக்கு இங்கே ரியலாக குறைஞ்சிருது. ஏன்னா இது நார்மலாக ஆக்சிஜன் அந்த நெட்டுக்குள்ளே கிடச்சிரும். அந்த எந்த ஒரு பாதிப்பு இல்லாத நமக்கு இது கிடைக்குது. மீன் பார்த்திங்கன்னா லைவாக இருக்கும். நம்ம எப்படி நம்ம கடலுக்குள்ளே இருந்து மீனை லைவாக பிடிக்கிறோமோ அதே மாதிரி நமக்கு இந்த மீனோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த லைவும் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி கேஜியில் போடுறோம். இந்த கேஜி பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கேஜி மீனெல்லாம் விடுறது கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா செலவாகிடும் நமக்கு. அவங்க நம்ம கவர்மெண்ட் மூலிமா, மத்திய அரசாங்கத்து மூலிமா, மாநில அரசாங்கத்து மூலிமா நமக்கு சப்சிடி தராங்க எஸ்டின்றதுனால. அப்போ நமக்கு 3 lakhs நமக்கு ஒரு 3 லட்ச ரூபா நமக்கு சப்சிடி கிடைக்குது.
அது அந்த இதை வச்சு தான் நாங்கள் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதே எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்ன இருந்த காலத்தோட பார்த்திங்கன்னா இப்போ இந்த மீன் வளர்க்குறதுனால ஒரு 5 ஃபேமிலி வந்து ஒரு கேஜி எடுத்து வளர்க்குறதுனால அந்த 5 ஃபேமிலிக்கு அந்த வருமானம் நல்லா கிடைக்குது. வாழ்வாதாரம் நல்லா மேம்பட்டு நமக்கு நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மிதவை கூண்டில் மீன் வளர்க்க ஆசைப்படுறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து நாங்கள் ட்ரைனிங் பண்ணியிருக்கிறோம். ஒரு வருஷம்னா கண்டினியூ பண்ண மாட்டோம். ஒரு வருஷத்தில் வந்து 2 வாட்டி 3 வாட்டி போயிட்டு நாங்கள் கோவளத்தில் போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா சிஎம் பாறை மூலிமா தான் நாங்கள் ட்ரைனிங் கொண்டு வந்துருக்கிறோம், சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் எங்களை மாதிரி யாராவது பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ நாங்களே கூட கொடுப்போம். இப்போ எங்கள் செஞ்சிம நகர் சார்பாக இப்போ நான் கூட நிறைய பேருக்கு ட்ரைனிங் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சப்போஸ் தேவைப்பட்டால் இந்த மாதிரி நீங்கள் வந்து அவ்வளோ தொலைவு போய் பண்ணிக்க தேவையில்லை, சப்போஸ் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் யாராவது இங்கே பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கேட்டிங்கனால நாங்கள் அந்த ட்ரைனிங் கொடுக்குறோம். இது மூலிமா பார்த்திங்கன்னா ஒரு கிராமமே நல்லா பலன் அடைகிற அளவுக்கு ஒரு நல்ல சிஸ்டம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மீன்களை வந்து வளர்க்குறதுனால இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம விவசாயம் மாதிரி தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் வாழ்வாதாரம் அழிஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மீன்கள் வந்து நம்மளே வந்து வளர்த்து எடுக்கும்போது நம்ம கேட்குற டைமிங்க்கு வந்து கொடுக்கலாம். இப்போ ஒரு வருஷமாக இது எடுத்துக்கோன்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு 10 கூண்டு போடும்போது ஒரு கூண்டுக்கு உண்டான டைமிங் வந்து ரெகுலராக குறைச்சிட்டு வந்துடுவோம். அதை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றி போடும்போது நம்ம ஒரு வருஷம் கண்டினியூ பண்ணிட்டோம்னா அடுத்த வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூ கொடுக்கலாம். ஒரு 700 கிலோ 800 கிலோ வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இப்போ பழவேற்காடு மார்க்கெட்டே நல்லா தான் இருக்குது. இன்னும் அதிகரிக்கும் போது பார்த்திங்கன்னா நாங்கள் சென்னைக்கும் கொடுத்துட்றோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கேஜி போட்டு வளர்க்குறதுனால இன்னொரு மீன்கள் வந்து அந்த மறைவிடமாக இருக்கிறதுனால தங்கி அங்கேயே இனப்பெருக்கம் பண்ணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா சங்கரா, பார்த்திங்கன்னா இந்த மட்டுவான், ஊடான் அந்த மாதிரி மீன்களாக வந்து வளர்ச்சி அடையுது. அதை கூட நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு தேவையான மீன்களை பிடிச்சி இந்த சின்ன குண்டுகளாக அதில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ ரெட் சாம்பரெல்லாம் நாங்கள் அதில் தான் லோட் பண்ணுறோம். அது மூலியமாகவும் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கு. அதை இயற்கையாக வந்து நமக்கு மீன்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த கேஜி வளர்க்குறதுனால நமக்கு வேலைகள் கொஞ்சம் சிரமங்கள் குறைய இருக்குது. கரண்ட்டு தேவையில்லை நமக்கு. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே கவர்மெண்ட் மூலிமா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே வந்து இதில் நல்லா பலன் அடைகிறாங்க. எங்கள் கிராமம் பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. மேலும் விவரங்கள் பெற பண்ணையாளர் TK ரமேஷ் அவர்களை 09788281050 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.